ஹலோ எவ்ரிவன், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜடாயு எர்த் சென்டர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்கோம். இந்த இடத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே மிகப்பெரிய பறவைக்கான சிலை இங்கு தாங்க வச்சுருக்காங்க. இது ஒரு பழைய புராண காலத்தில் நடந்த கதையை பேஸ் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு நிறைய இடம் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கிற சடையமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளாடி போனாலே இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அதுவும் இவ்வளோ நீட்டாக பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குதுங்க. இந்த இடம் ஓப்பன் பண்ணி ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. கோவிட்னாலேயோ என்னமோ தெரியல, இந்த பிளேஸ் நிறைய பேருக்கு தெரியலை. இந்த சிலையை பார்க்குறதுக்கு நாம் போனோம் அப்படின்னா ரோப் கார் இல்லாட்டி ட்ரக்கிங் பண்ணி தாங்க இந்த இடத்துக்கு போனோம். ரோப் காரில் போகிறதா இருந்தீங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணாலே போதும், ரோப் கார் வந்துடும். நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். எப்போவுமே அது அவைலபிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி ரொம்ப பெரிய ரஷ்ஷாக அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரெக்கிங் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 1 hour மேலே ஆகிடுங்க அந்த இடத்த நீங்கள் போய் ரீச் பண்ணணுன்னா. மூவிங்கில் தான் இந்த ரோப் காரில் ஏறணும். அதுவும் ஃபஸ்ட் டைம் எனக்கு இந்த ரோப் காரில் போகிற ட்ராவல். நம்ம இந்த ரோப் காரில் போகிறது கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது மாதிரி இந்த சிலையை பார்க்குறதுக்கு வந்து ஹெலிகாப்டரில் போய் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பட் இப்போ அது அவைலபிளாக இல்லை. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெலிபேட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ அந்த இடத்த பார்க்குறதுக்கு மேலே வந்துட்டோம். நீங்கள் இந்த சிலையை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உள்ள இறகு வந்து கொஞ்சம் வெட்டப்பட்டு இருக்கும். அடுத்த பக்கத்தில் எதுவுமே ஆகியிருக்காது. இது ராவணன் இந்த கழுகை வந்து இறகை வெட்டிட்டதாகவும் அது வந்து இந்த இடத்துல விழுந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு புராண கதையை பேஸ் பண்ணி இந்த சிலையை வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. இது உண்மையோ பொய்யோ தெரியலை, பட் கண்டிப்பாக இந்த சிலை வந்து பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஒரு ராமர் கோயில் ஒன்று இருக்குது. அதோட ராமரோட பாதமும் இங்கே இருக்குது. நீங்கள் இயற்கையை ரொம்பவே விரும்புகிற ஒரு ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். அது மாதிரி இங்கே வந்து ஒரு குட்டி கேண்டீன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு டீ குடிச்சிட்டு அப்புறம் டீ வடை இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த இயற்கையான ஒரு இடத்துல வந்து அமைதியான ஒரு பிளேஸில் உட்காந்துருந்து இயற்கையை ரசிக்கிறது ரொம்பவே அழகான ஒரு விஷயம். இங்கே இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலைக்கு உள்ளாடி ஒரு தேட்ரு வந்து வேலை பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் முடியலை. மோஸ்ட்லி இது வந்து சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி இந்த இடத்த போய் பார்க்குறதுக்கு நீங்கள் எப்போ போகிறது பெஸ்ட் டைமிங்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஒரு 3 o'clock மேலே போனீங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கேரளா போனீங்கன்னா, அதுவும் ட்ரிவாண்ட்ரம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் லைஃப்பில் 1 டைம் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் மேலேருந்து கீழே வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு 12D ரைடர் ஒன்று இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். சின்ன பிள்ளைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அது மாதிரி அவங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து கொஞ்சம் கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க இந்த பிளேஸுக்கு போனீங்கன்னா. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு இந்த பிளேஸுக்கு போனது. உலகிலே மிகப்பெரிய பறவை சிலையை பார்த்த சந்தோஷத்தோடு நாங்கள் அந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். நன்றி.